நிமிடம் ஒரு மருத்துவம். சித்த மருத்துவத்தில் புகை மருத்துவம் அப்படின்னு ஒரு மருத்துவம் இருக்குது. அதாவது சில மூலிகைகளையோ இல்லை மருந்துகளையோ நம்ம புகைத்து அந்த புகையை பாதிக்கப்பட்ட இடத்துல படுற மாதிரி செய்கிறதோ இல்லை உள்ளுக்கு சுவாசிக்கும் பொழுதோ நோய்கள் குணமாகும். எளிமையான ஒரு புகை மருத்துவத்தை இந்த வீடியோவில் சொல்கிறேன். மஞ்சள் கொம்பு இருக்கு இல்லைங்களா, இதை நல்லா புகை வர மாதிரி நம்ம விளக்கில் சுட்டு எடுத்துக்கணும். இந்த புகையை சுவாசிக்கும் பொழுது சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, சைனசைட்டிஸ் இருக்குது, நேசல் பாலிப் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த மஞ்சள் சுட்ட புகையை சுவாசிட்டு வரும்போது குணமாகும். இது மட்டும் இல்லாமல் இந்த மஞ்சள் சுட்ட கறியோடு ஓமத்தையும் நல்லா கருப்பாக வறுத்து எடுத்துக்கணும். இதை ரெண்டுத்தையுமே பவுடர் பண்ணிவிட்டு ஒரு 1/2 கிராம் அளவுக்கு தேனோடு காலை மாலை 2 வேளையும் சாப்பிட்டுட்டு வரலாம். இது எதற்கு அப்படின்னா, வயிற்றில் புண்கள் இருக்குது, ரொம்ப நாள் அல்சர் இருக்குது, வாயிலையும் புண் வருது, ஒரு சிலருக்கு பேசும்போது பேட் ஸ்மெல் வருது, ஹலிடோசிஸ் அப்படின்ற கண்டிஷன், இதற்குமே தேனோடு கலந்து சாப்பிட்டுட்டு வரலாம். நன்றி.